10th ITI படிச்சிருக்கீங்களா அப்படின்னா இந்த வேலை வாய்ப்பை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி ICF சென்னையில் அப்ரண்டிஸ்க்கான புதிய ரெக்யர்மெண்ட் இப்போ வந்திருக்கிறது. ஸ்டிஃபெண்ட் எவ்வளவு, எந்தெந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவர்கள் அப்ளை பண்ணலாம், மொத்தம் எத்தனை வேகன்சிஸ், ஏஜ் லிமிட் என்ன, ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி பண்ணுவது, லாஸ்ட் டேட் எப்போது, இந்த ரெக்யர்மெண்ட்டில் யாரெல்லாம் எலிஜிபிள், யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியாது, அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கா, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் என முழு டீட்டெயில்ஸையே இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த 10th ITI கேண்டிடேட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே பொறுத்தவரை நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம யூடியூப் சேனலில் வந்து புதுசாக மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ண பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் வந்து டெலகிராம் லிங்க் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நான் டெலகிராம் வந்து மெயினாக உங்களுக்கு சிலபஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி அதாவது ரயில் பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலையில் தான் இப்போ உங்களுக்கு அப்ரண்டிஸ் ஜாப் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இதோட அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா pb.icf.gov.in இதான் அந்த வெப்சைட். இதோட லிங்க்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது முழுக்க ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஓகேவா, ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாடு கேண்டிடேட்ஸ், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கேண்டிடேட்ஸுமே நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். எப்போ ஓப்பன் ஆயிருக்குன்னா August 8. இப்போ ஆன்லைன் இப்போ உங்களுக்கு ஓப்பனில் தான் இருக்குது. அப்ளிகேஷன் இப்போ உங்களுக்கு ஓப்பனில் தான் இருக்குது. லாஸ்ட் டேட் வந்து September 7 வரையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, டில் 5:30 மணி வரைக்கும், ஈவினிங் 5:30 மணி வரைக்கும் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ எந்தெந்த ட்ரேடுக்கு அப்ரண்டிசஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு 2 டைப்ஸாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க, ITIக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ஃப்ரெஷர்ஸ் பார்த்தீங்கன்னா கார்பெண்டர், எலக்ட்ரிஷியன், ஃபிட்டர், மெஷினிஸ்ட்டு, பெயிண்டர் அண்ட் வெல்டர் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரெஷர், நான் ITI முடிச்சிட்டேன், டேரெக்டாக இப்போ ஒரு ட்ரேடில் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்றவங்க டேரெக்டாக அப்ளை பண்ணலாம். இது ITIங்கிறது எனக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, 1 or 2 years எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றவங்க இந்த ஃபீல்டில் நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா, அதுக்கப்புறம் அதர் தென் தட் உங்களுக்கு கீழே வந்து MLTன்னு தனியாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரியில் தான் வருது. ரேடியோலஜியில் கொடுத்துருக்காங்க, ஒரு 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி MLT பேத்தாலஜி கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பசான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது மீனிங் என்னன்னா ப்ரோக்ராமிங் அண்ட் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேஷன் அசிஸ்டன்ட், அதோட போஸ்ட் தான் அது. அது வந்து ITIயில் இருக்கவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, ஃப்ரெஷர்ஸ்க்கு கொடுக்கல. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓவரால் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ்க்கு உங்களுக்கு 320 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க, ITIக்கு 670 கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு கேட்டகரி வைஸ் உங்களுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ கார்பெண்டர் எடுத்திங்கன்னா URல 18, OBCயில் 11, SCயில் 6, STயில் 3, PWL 2 வேகன்சி அது போல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ITI இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் வித் ஹையர் குவாலிஃபிகேஷன் தட் 10th மெட்ரிக், SSLC அண்ட் டிகிரி, டிப்ளமோ, இன்ஜினியரிங் அண்ட் கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரண்டிசஸ் ஆர் நாட் எலிஜிபிள் டு அப்ளை. இதில் நீங்கள் வந்து ஹையர் குவாலிஃபிகேஷன் 10th கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டிகிரி, டிப்ளமோ, இன்ஜினியரிங் அண்ட் கோர்ஸ் கம்ப்ளீட்டட் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா யூ ஆர் நாட் எலிஜிபிள் ஃபார் அப்ரண்டிஸ்ஷிப் சொல்லி கீழே கொடுத்துட்டாங்க. ஓகேவா, this notification is purely for given apprenticeship training and not for employment. இது வந்து உங்களுக்கு apprenticeship training தான். இது மூலமா நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ரோல் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இது நீங்கள் ஒரு 1 year or 2 year நீங்கள் இது ஒர்க் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுக்கும் கிடையாது, எம்ப்ளாய்மெண்ட்லாம் கிடையாதுன்னு சொல்லி கீழே கொடுத்துட்டாங்க. எலிஜிபிலிட்டி பர்சன்ஸ் ஆஃப் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. PWL கேட்டகரிஸ் வந்து என்னென்ன எலிஜிபிள் கேட்டகரியில் நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை ஸ்க்ரோல் டவுன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஒரு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. லோகோமோட்டர் டிசபிலிட்டி, செலப்ரல் பல்சி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. லோ விஷன் இது போல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. த அப்ளிகன் who are resident and are ரெஜிஸ்டர்ட் வித் லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச். நீங்கள் ஒரு லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். எங்கன்னா ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு அலோன், தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் பதிவு பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேவா, அதை வந்து நம்ம ஆன்லைனில் பதிவு பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எப்படி இதை அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேவா, அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ITI கேண்டிடேட் ஷுட் ஹேவ் கம்ப்ளீட்டட் 15 years ஆஃப் ஏஜ் அண்ட் ஷுட் ஹேவ் நாட் கம்ப்ளீட்டட் 24 years ஆஃப் ஏஜ். 15 வயசுலேருந்து 24 வயசுக்குள்ளே இருக்கவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ITI கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 15 வயசுலேருந்து 22 வயசுக்குள்ளே இருக்கவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. SC STயாக இருந்தால் 5 வருஷமும், OBCயாக இருந்தால் 3 வருஷமும் கொடுத்துருக்காங்க. இதே PWL கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷம் வரைக்கும் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அண்ட் ட்ரைனிங் பீரியட் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ITIயில் ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், மெஷினிஸ்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். வித் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் அண்டர் 10+2 சிஸ்டமில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட் இருக்கணும். ஓகேவா, ஒரு ITIயில் நீங்கள் ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், மெஷினிஸ்ட் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்.
பீரியட் ஆஃப் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா 1 இயர் இருக்க போகுது. ஓகேவா? இதே சேம் உங்களுக்கு கார்பெண்டர், பெயிண்டர், வெல்டரும் அதே தான். நீங்கள் 10th கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஐடிஐயில் கார்பெண்டர், பெயிண்டர், வெல்டர் டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு 1 இயர் உங்களுக்கு வொகேஷனல் ட்ரைனிங் 1 இயர் அண்ட் அபோவுக்கு மேலே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துட்டு நீங்கள் இதுக்கு மேலே அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 இயர் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதே மாதிரி ப்ரோக்ராமிங் அண்ட் சிஸ்டம் அட்மின் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து சேம் அதே 10th கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் என்டிசி நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட்டில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆர் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்ட் ப்ரோக்ராமிங் அசிஸ்டன்ட் டேட்டாபேஸ் சிஸ்டம் இதில் வந்து நீங்கள் வெக்கேஷனல் ட்ரைனிங் ஃபார் 1 இயர் அண்ட் அபோவ் அதுக்கு மேலே நீங்கள் வச்சுருக்கணும். உங்களுக்கு ட்ரைனிங் அங்கே போஸ்டிங் போகிறது 1 இயர் இருக்கும். ஓகேவா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் ஐடிஐக்கு உங்களுக்கு இருக்க போகுது. ஃப்ரெஷர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ், ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், பிஸ்னஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் 10th கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ட்ரைனிங் 2 இயர்ஸ் இருக்கும். ஓகேவா? அதே கார்பெண்டர், பெயிண்டராக இருந்தீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் 10th கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அது டேரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 2 இயர்ஸ் இருக்கும் இது பீரியட் ஆஃப் ட்ரைனிங். வெல்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த ட்ரேடில் வெல்டர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பீரியட் ஆஃப் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா 1 இயர் அண்ட் 3 months இருக்கும். அதே மாதிரி எம்எல்டி ரேடியாலஜி அண்ட் பேத்தாலஜி கொடுத்துருக்காங்க. நீங்கள் 12th கம்ப்ளீட் பண்ணிவிட்டு 12th வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி ஓகேவா இந்த குரூப் எடுத்துருக்கணும். பயோமேக்ஸ் குரூப் எடுத்துருக்கணும். ஓகேவா? அதில் வந்து உங்களுக்கு 1 இயர் அண்ட் 3 months இந்த ட்ரைனிங் இருக்கும். ஓகேவா? பயோமேக்ஸ் ஆர் பியூ சயின்ஸ் குரூப் எடுத்திருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் எம்எல்டி போஸ்ட்டுக்கு. ஓகேவா? அட்ரஸ் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரேட் ஆஃப் ஸ்டிஃபன் கொடுத்துருக்காங்க. இதே ஃப்ரெஷர்ஸ் ஸ்கூல் பாஸ் அவுட் கிளாஸ் 10th பாஸ் அவுட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 8200 மாதம் கொடுக்குறாங்க. இதே ஸ்கூல் பாஸ் அவுட் 12th அப்புறம் நீங்கள் பாஸ் அவுட் ஆகிட்டு ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 9600 மாதம் கொடுக்குறாங்க. இது ஐடி ஆல்ரெடி உங்களுக்கு ஐடியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுவீங்களே அவங்களுக்கும் சேம் சேலரி 9600 மாதம் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது வந்து அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைன் ஸ்டிஃபன் தான், அதனால உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ வில்லிங்காக இருக்கிற கேண்டிடேட்ஸ் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். ஹவு டு அப்ளை ஆன்லைன் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். August 8லேருந்து September 7 வரையும் கொடுத்துருக்காங்க. வெப்சைட் கீழே கொடுத்துருக்காங்க, நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். பிஃபோர் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து 200 KB இருக்கணும். ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். ஏன்னா ஃபோட்டோகிராஃப் நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. சிஸ்டம் ஒரு ஜென்ரேட் பண்ணும், ஒரு நம்பர் ஒன்று உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அந்த ஐடியை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட பாஸ்வேர்டு வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் தான் உங்களோட பாஸ்வேர்டு. ஓகேவா? அந்த பாஸ்வேர்டு எப்படி நீங்கள் போடணும்னா டேட்டு, மந்த், இயர் இந்த டைப்பில் நம்ம ஃபார்மேட்டில் போடணும். எதுவும் ஸ்பேஸ் எதுவும் விடாமல் போடணும். ஓகேவா? இதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து 100 rupees கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் சார்ஜஸ் இருக்க போது நான் ரீஃபண்டபிள் கொடுத்துட்டாங்க. ஆன்லைன் மூலியமாக நம்ம பே பண்ண போகிறோம். இதே SC, ST, PW உமன் கேண்டிடேட்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது, நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ப்ராசஸிங் ஃபீஸ் எல்லாமே நம்ம ஆன்லைனில் பே பண்ண போகிறோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கேண்டிடேட் ஷுட் ப்ரிசர்வ் த டிரான்சாக்ஷன் ஐடி ஃபார் ஃபியூச்சர் ரெஃபரன்சஸ். அந்த டிரான்சாக்ஷன் நீங்கள் பே பண்ண டிரான்சாக்ஷன் ஐடி அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காப்பி அதை நீங்கள் வந்து ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்கு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கேண்டிடேட்ஸ் நாட் ரெக்வயர்ட் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எதுவும் சென்ட் பண்ண தேவையில்லை. ICFக்கு நீங்கள் எதுவும் போஸ்ட்டாவோ, மெயிலாவோ, ஃபேக்ஸாவோ எதுவும் நீங்கள் சென்ட் பண்ண தேவையில்லைன்னு சொல்லி கீழே கொடுத்துட்டாங்க. The candidates are advised to take a print out. நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ண பிறகு உங்களோட பிரிண்ட் அவுட்டை நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் பிரிண்ட் அவுட்டை நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அது எப்போ தேவைப்படும்னா உங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ அது தேவைப்படும். மோட் ஆஃப் கம்யூனிகேஷன், ஆல் கம்யூனிகேஷன் ICF தரப்புலேருந்து வரவங்களுக்கு எல்லா கம்யூனிகேஷனுமே உங்களுக்கு SMS ஒரு மெயிலில் தான் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுவாங்க. யார் செலக்ட் ஆயிருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு வரும். கேண்டிடேட் ஷுட் மெயின்டைன் த சேம் மொபைல் நம்பர். நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப எந்த மொபைல் நம்பர், எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கேண்டிடேட்ஸ் ஆர் அட்வைஸ் டு விசிட் இந்த வெப்சைட்டை நீங்கள் டெய்லியும் செக் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா ஃபர்தர் அப்டேட்ஸ்க்கு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் டெய்லியும் செக் பண்ணிகிட்டே இருங்க. மோட் ஆஃப் என்கேஜ்மெண்ட் கொடுத்துருங்க, அது ரொம்ப முக்கியமான அப்டேட்டு. த மெரிட் லிஸ்ட் வில் பி பேஸ்ட் ஆன் 10th மார்க்ஸ் அடிப்படையில் தான் உங்களுக்கு எடுக்கிறாங்க. 10th மார்க்ஸ் அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. இதே நீங்கள் கோவிட் டைத்தில் நீங்கள் பாஸ் ஆன 10th ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரூஃப் ஆஃப் 9th ஸ்டாண்டர்ட் அண்ட் மார்க் ஷீட்டும் 10th ஸ்டாண்டர்ட் ஆஃப் இயர்லி மார்க் ஷீட்டும் அவங்க வந்து மெரிட் லிஸ்ட்டுக்கு எடுத்துப்பான்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. கன்சிடரேஷன் வேணும். மார்க்ஸ் எல்லாம் இப்போ ஈக்குவல் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் அவங்க எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்கன்னா உங்களோட ஓல்டர் ஏஜ், யார் ஏஜ் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் சேமாக இருந்ததுன்னா அது அடிப்படையில் கொடுப்பாங்க. அப்புறம் யார் உங்களுக்கு அதுவும் சேம் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு 10th எக்ஸாமினேஷன் யார் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணீங்க அதன் அடிப்படையில் உங்களுக்கு கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேவா? அதை செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? என்கேஜ்மெண்ட் அண்ட் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. இந்த செலக்டட் நீங்கள் செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ் எல்லாருமே எங்கே நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னா ரீஜனல் டைரக்டர் ஆஃப் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் கிண்டி, சென்னை கிண்டியில் தான் உங்களுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? டிசி மேனிட்டரை கேட்டிருக்காங்க. ஒரிஜினல் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வேணும். ஓகேவா? எதுன்னு பார்த்தீங்கன்னா 10th 12th ITI முடிச்சதுக்கான டிசி, உங்களுக்கு ஒரிஜினல் டிசி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போது. ஸோ அதை நீங்கள் மறக்காமல் தயார்படுத்தி வச்சுக்கோங்க.
அப்புறம் அக்காமடேஷன்லாம் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அக்காமடேஷன் எல்லாமே உங்களோட ஓன் காஸ்ட் தான். ஐசிஎஃப் தரப்புலேருந்து உங்களுக்கு எதுவும் ப்ரொவைட் எனி ஃபுட் அக்காமடேஷன் எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கீழே மென்ஷன் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது உங்களுக்கு ஒரு அப்ரண்டிஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ உங்களுக்கு வில்லிங்காக இருக்க கேண்டிடேட்ஸ் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட அப்ளை வீடியோ வேணாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வேலைவாய்ப்பு தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற பேங்க் ஜாப்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ், ப்ரைவேட் ஜாப்ஸ், ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ், இன்டர்ன்ஷிப் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தமிழ் உடனுக்குடன் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா இப்போவே நம்ம தகவல் 3 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஆல் தி பெஸ்ட் ஃபார் யுவர் கேரியர். அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.